ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ஃப்ரான்சிஸ் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ், டபுள் டோர் ஃப்ரிட்ஜ், எந்த ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் உள்ளே வந்து ஸ்மெல்லு வருதுன்னு ஒரு பிரச்சனை இருக்கும் எப்போவுமே. என்ன ஸ்மெல்னா, இப்போ நீங்கள் பூ வைக்கிறீங்கன்னு வச்சிங்கன்னா எல்லாத்துலேயும் அந்த ஸ்மெல்லு வரும். வாட்டர் பாட்டில் வரும், எல்லாத்துலேயும் அந்த ஸ்மெல்லு வரும். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. தண்ணி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணியோட இது இருக்காது, அந்த பூவோட ஸ்மெல் மிக்ஸ் ஆகி தண்ணி குடிப்பீங்க. அந்த தண்ணி வந்து அப்படியே குடிக்கும் போதே ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் சில்லுன்னு இருக்கும் தண்ணி. இப்போது அந்த தண்ணியில் அந்த ஸ்மெல் வரக்கூடாது, என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இப்போது நீங்கள் ஒரு பழம் வாங்குறீங்க, ஒன்றும் இல்லை, ஒரு தர்பூசணி வாங்குறீங்க, பாதி சாப்பிட்றீங்க, மிச்சம் பாதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்பீங்க. வைக்கும் போது அதில் வர ஸ்மெல்லும் மிக்ஸ் ஆகும். இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் இப்போ ஃப்ரிட்ஜை ஒன்று ஓப்பன் பண்ணுறீங்கனாலே சில ஃப்ரிட்ஜில் வந்து கவுச்சி ஸ்மெல் அதிகமாக அடிக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள். கவுச்சி ஸ்மெல் எப்படின்னா, சில பேர் வந்து அப்படியே ஃப்ரீசர்லேயே வச்சுருவாங்க, ஐஸ் ஃப்ரோஸ்ட் ஆகாது, சரிங்களா? இந்த ஸ்மெல்லு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சிம்பிளாக ஒரு ஐடியா சொல்கிறேன், சரிங்களா? அது ஒரு விஷயமும் இல்லைங்க, ரொம்ப ஈஸியான விஷயங்க. உங்கள் ஃப்ரிட்ஜை வந்து நீங்கள் வந்து எப்படி துடைக்கணும்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த ஸ்மெல்லுக்கு நான் சின்னதாக சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ நாள் என் கஸ்டமருக்கு எல்லாமே நாங்கள் இதாக சொல்லிகிட்ருக்கோம். என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு இதை சொல்கிறேன், இது வராதுன்ட்டு. இது என்ன பண்ணலாம், என்ன வராதுன்னு சொல்கிறேன். சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜுனா, ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே ஒரு ட்ரே வச்சுருப்பாங்க, முட்டை ட்ரே அந்த சைட்லாம். அங்கே போய் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு லெமன், இது பாருங்க, லெமன் எல்லாம் பார்த்துருப்பீங்க, காட்டுற பாருங்க. லெமனை பாதியாக கட் பண்ணி ஒரு துண்டு மேலே வைக்கணும், சரிங்களா? அதே போல் இன்னொரு ஐட்டத்தையும் காட்டுற பாருங்க. இது என்னன்னு தெரியுதுங்களா? கறி கட்டை, சரிங்களா? இதை வந்து இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, சின்னதாக ஒரே ஒரு சின்ன பிட்டு உடச்சி வச்சுருங்க. அது எங்கே வைக்கணும்னா, இது எங்கே வைக்கணும்னா அதே டோரில் ஒரு 3வது இடத்துலையோ 4வது இடத்துலையோ வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்மெல்லு வர பிரச்சனை இருக்காது, சரிங்களா? இதே நீங்கள் வந்து கம்பெனிக்காரங்க வந்து வைக்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக சொல்ல மாட்டாங்க. அது வந்து சின்னதாக வந்து ஃப்ரெஷ் அண்ட் ஃப்ரூட்ஸ் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அதை வச்சு அப்படியே ஸ்மெல்லு கண்ட்ரோல் பண்ணுறத சொல்லிட்டு வைப்பாங்க. சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ்லேயும் அதுமாதிரி ஒட்டுறாமல் இருக்கும். டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்லேயும் எப்படின்னா ஃப்ரீசர்லேயும் ஒட்டுறாமல் இருக்கும், கீழேயும் எப்படி ரெஃப்ரிஜரேட்டர் அதுலேயும் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? இந்த ஸ்மெல்லு ஃபுல்லாகவே இது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது 2 ஐட்டம் போதுங்க. இந்த 2 ஐட்டத்தை வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சிங்கனாலே போதும். இந்த இன்னொரு ஸ்மெல்லு விஷயம் என்னன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் மெயின் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ வந்து அடுத்த டிப்ஸ், இப்போ வந்து ஸ்மெல்லு வரத்தை பற்றி நான் சொல்லிட்டேன். இப்போ மொத்தம் 3 டிப்ஸு நான் சொல்கிறேன் ஸ்மெல்லு வரது. இப்போது இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, ஃப்ரிட்ஜில் வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இந்த பிரச்சனை நான் சொல்கிறது, ஃப்ரீசர் டோர் நிறைய பேர் வீட்டில் உடஞ்சிருக்கும். அது ஏன் உடையுதுன்னா, ஃப்ரீசர் வந்து ஐஸ் ஃபார்மேஷன் அதிகமாகிட்ருக்கும். அதை நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் போய் ஓப்பன் பண்ணும்போது அது ஃப்ரீசர் வந்து என்ன ஆகுனா, அந்த ஐஸும் வந்து அந்த டோர் ஒட்டிகிட்டு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க, வந்துருங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வலிப்பீங்க, அது கிராக் விட்டுரும். கிராக் விட்ட பிறகு கண்டிப்பாக உடஞ்சிரும், சரிங்களா? அது உடையாமல் எப்படி இருக்குது அதையும் சொல்கிறேன். ஒரு ஃப்ரீசர் டோர் உடையாமல் இருக்கணும்னா, முதல்ல உங்கள் தெர்மாஸ்டாட் மாற்றணும். ஐஸ் முதல்ல மழை மாதிரி கட்டக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டுப்பேன், என் வீடியோவில் பாருங்கள். அதில் வந்து தெர்மாஸ்டாட் எப்படி போகும், எதனால், என்ன டிசைன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள், சரிங்களா? இப்போது இது டோரில் வந்து என்னென்னா, கேஸ்கட் சரியாக க்ளோஸ் ஆகிருக்காது, ஃபுல்லாக கார்னரில் ஓப்பன் ஆகிருக்கும். அது ஏன் அந்த மாதிரி ஆகுதுன்னா, உங்கள் டோரில் வெயிட் அதிகமாக வைக்காதீங்க, வெயிட்டை கம்மி பண்ணுங்கள். வெயிட் அதிகமாக வச்சிங்கன்னா டோர் இறங்க ஆரம்பிக்கும். எதனா நீங்கள் வைக்கிற வாட்டர் பாட்டில், சைடில் வைக்கிற எது தேவையில்லையோ முதல்ல ஸ்டோரேஜ் பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா கரண்ட்டு பில் வேஸ்ட்டு. ஏன்னா சில ஐட்டம் வந்து ரொம்ப நாளாக உங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கும், அதை நீங்கள் அதை கவனிக்க மாட்டீங்க. முதல்ல அதை கவனித்து எது தேவையில்லை, எது தேவை அதை மட்டும் வைங்க, சரிங்களா? அதில் தேவையில்லாத வெயிட்டெல்லாம் லெஸ் பண்ணி டோரில் முடிஞ்ச அளவுக்கு வெயிட்டை கம்மி பண்ணிடுங்க. வெயிட்டை கம்மி பண்ணிட்டாலே உங்கள் ஃப்ரிட்ஜு டோர் க்ளோஸ் ஆகும். சில டோர் பாருங்களேன், அப்படியே சும்மா லைட்டாக தூக்குனாலே அப்படியே மேலே தூக்கும். அந்த டோரே லைட்டாக எப்படின்னா கேப் இருக்கும், கொஞ்சோண்டு கேப் இருக்கும். இதை நீங்கள் அழகாக தூக்கிட்டு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? இந்த டோர் பிரச்சனை இதனால தான் இறங்குது. வெயிட்டை கம்மி பண்ணுறீங்க, டோர் இறங்காது. இவ்வளோ தாங்க இந்த வீடியோவில். இந்த 3 டிப்ஸு. 1 ஸ்மெல் வர்றது நல்லா பார்த்துங்க. இன்னொன்று வந்து எப்படின்னா ஃப்ரீசர் டோர் கிராக் ஆகாது எதுக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரீசர் டோரு. 3வது வந்து ஃப்ரிட்ஜோட டோர் எதுக்கு இறங்குதுன்னு நான் சொல்லிட்டேன். ஃப்ரிட்ஜ் டோரை வெயிட்டை கம் பண்ணுங்கள். இது வந்து டபுள் டோராக இருந்தாலும் ஓகே, சிங்கிள் டோராக இருந்தாலும் ஓகே. டபுள் டோரில் ஃப்ரீசர் டோர் வராது, சரிங்களா? மற்றபடி இந்த வீடியோவில் இதான் நான் பதிவு பண்ண விரும்பினேன்.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். நீங்கள் அந்த லெமனையும் அதையும் கட் பண்ணி வைங்க, ஸ்மெல் வரும். லெமன் அப்படியே ட்ரை ஆகிடும், அதுக்கப்புறம் எடுத்து போட்டு இன்னொரு லெமன் வச்சுங்க. அதே போல் கம்பெனிக்காரன் சொல்கிறது இவ்வளோ நாள் வரும்னு கிடையவே கிடையாதுங்க. எந்த பொருள் நீங்கள் வச்சாலும் அது பழசாக தான் செய்யும். சரிங்களா? இது கண்ணுக்கு தெரிஞ்சு பழசாக நீங்கள் தூக்கி போடுவீங்க, அதுக்குள்ளே பழசாகிறது உங்களுக்கு தெரியாது. சரிங்களா? இவ்வளோ தாங்க இந்த வீடியோ, இதோட முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் பாய். அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன்.